வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சளி இருமல். இந்த சளி இருமல் குளிர்காலம் வந்து விட்டாலே எளிதாக தொற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நோய்ங்க. இதனால் நமக்கு காய்ச்சல், தொண்டைவலி போன்ற எல்லா தொல்லையும் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நாளுக்கு நாள் இந்த பிரச்சனையால் மக்கள் அவதிப்பட்டுட்டே இருக்காங்க. மேலும் இதை ஆரம்பத்திலே நம்ம சரியாக கவனிக்கலைன்னா தொண்டையில் புண் ஏற்படுத்துதல் மற்றும் சளி கட்டுதல் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்திடும். இந்த சளி இருமல் பிரச்சனைகளை நமக்கு எளிதில் கிடைக்கும் பொருட்களை வச்சு எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ரெகுலரான வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சளி இருமலுக்கு முக்கியமாக உடனடியாக பயன் தரக்கூடிய இந்த இஞ்சி தேன் கஷாயம் தான். அதை எப்படி நம்ம இன்றைக்கி செய்கிறதுன்னு பார்த்திங்கன்னா, இஞ்சியை நல்லா தோலை சீவி சின்ன துண்டாக நறுக்கிக்கோங்க. அதிலிருந்து நல்ல சாறை எடுத்துக்கிடணும். அப்புறமா துளசி இலைகளையும் எடுத்துட்டு அதையும் அரைச்சி சாறை எடுத்துக்கோங்க. இஞ்சி சாறையும் துளசி சாறையும் சம அளவு எடுத்து நல்லா கலந்துக்கோங்க. அதில் கொஞ்சமளவு தேன் சேர்த்து குடிச்சு வந்தீங்கன்னா உடனடியாக நிவாரணம் கிடைக்குங்க. மேலும் இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய முறைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 முதல் 5 வரை இருக்கிற குழந்தைகளுக்கும் 1 டீஸ்பூனும், 8 வயது முதல் 12 வயது வரை பிள்ளைகளுக்கு 3 டீஸ்பூன் வரை கொடுக்கலாங்க. மேலும் பெரியவங்க பார்த்திங்கன்னா 1/4 டம்ளர்லேருந்து பாதி வரையும் எடுத்துக்கலாம். அவங்களும் 3 வேளையும் இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இப்படி செஞ்சு வந்தீங்கன்னா சளி இருமலுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கிறத நீங்களே பார்க்கலாங்க. மேலும் இதே சளி இருமல் உங்களுக்கு நாட்பட்டு இருந்து வந்துச்சுன்னா வெற்றிலை கஷாயம் எடுத்துக்கிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, 3 வெற்றிலை, இஞ்சி துண்டு மற்றும் 10 மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். நீர் நல்லா கொதித்ததும் சின்னதாக நறுக்கிய வெற்றிலையும் கொஞ்சோண்டு இஞ்சியையும் மிளகையும் சேர்த்து 5 நிமிடங்கள் மீண்டும் நல்லா கொதிக்க வைக்கணும். பிறகு கொஞ்ச நேரம் ஆற வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை தாராளமாக 1 கிளாஸ் நம்ம எடுத்துக்கலாம். இந்த முறையில் நம்ம எடுத்துக்கும்போது நாள்பட்ட சளி இருமலும் குணமாயிடுங்க. இன்றைக்கி நம்ம போட்ட வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இதுபோல் தொடர்ந்து ஆரோக்கியம் மற்றும் அழகு சார்ந்த பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு அழகு-அமுது சேனலை லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் உதவுற வகையில் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்யூ.